என்னடா இது என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு 2 பேரும் ஒரே டைம்ல பாசத்தை பீச்சி அடிச்சிட்டு இருக்கானுங்க. சம்திங் ராங். வில்லங்கமே விண்டோவை திறந்துட்டு வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கே. வேண்டாம், எதுக்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டா பிளேட்ல இருக்கிறத இப்பதான் பாத்துருவோம். ஏய் உடுங்கடா டேய். என்னத்தை இப்படி ஆக்சிடென்ட் ஆகி அனலைஸ் பண்ணிட்டு இருக்கான்? டேய் என்னடா வேணும்? மூஞ்சிடா வேணும், இந்த வாங்கிக்க. ஏய் பொட்டு கூட எங்க போற?